ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, இந்தியாவுக்கும் நியூசிலாந்துக்கும் இடையிலான T20 தொடர் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்திருந்துச்சு. ஏன்னாக்கா உலகக்கோப்பை தொடரில் இந்தியன் அணியை பொறுத்த வரைக்கும் இங்கிலாந்துக்கு எதிராக 10 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் மோசமான தோல்வியை பதிவு பண்ணியிருப்பாங்க. அதன் பிறகு இளம் வீரர்களை கொண்டு T20 அணியை கட்டமைக்கிறதுக்காக BCCI சம பிளானிங்கில் இருக்காங்க. அதன் வாயிலாக சீனியர் பிளேயர்களான ரோஹித் சர்மா, விராட் கோலிக்கெல்லாம் ஓய்வு கொடுத்து இளம் வீரர்களை கொண்ட அணியை ஹார்திக் பாண்டியா தலைமையில் நியூசிலாந்துக்கு அமைச்சிருந்தாங்க. அதைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பயிற்சியாளராக டிராவிட்டுக்கும் ஓய்வு அளித்து VVS லட்சுமணன் அமைச்சிருந்தாங்க. இந்த தொடர் முழுமையாக நடக்கும் பட்சத்தில் பல இளம் வீரர்களுக்கான எதிர்காலம் இது மூலியமா கிடைக்கும்ன்ற மாதிரி பார்க்கப்படுது. எனக்கா இளம் வீரர்களுக்கு வாய்ப்புகளே கிடைக்க மாட்டேது. ஏன்னா இது மாதிரி தொடர்களில் கிடைச்சாலும் கூட உலகக்கோப்பை போன்ற தொடர்களில் அவங்களுக்கு வாய்ப்புகள் மறுக்கப்படுது. அதனால பார்த்தீங்கன்னா சீனியர் பிளேயர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் அண்டு டெஸ்ட் போட்டிகளை வச்சுட்டு இளம் வீரர்களை கொண்ட மிகப்பெரிய ஒரு சூப்பரான ஒரு அணியை கட்டமைக்கலாம்ன்றதான் பிளான். பட் இந்த போட்டி ஒருவேளை நடந்திருந்தா அந்த வாய்ப்புகள் நிறையவே பார்த்தீங்கன்னா நிறைய வீரர்களுக்கு பிரகாசமாக இருந்திருக்கும். இதை பற்றினா உங்களுடைய கருத்துக்கள், அடுத்த T20 போட்டிகளை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் சிறப்பாக விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இந்தியன் அணியில இளம் வீரர்கள்ன்றதை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.